Hey guys, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வேக்கம் என்ன தான் மேக் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம எப்படி மேக் பண்ணுறது வீடியோவில் காமிச்சிருப்போம். அந்த வீடியோவில் வந்து நியூஸாக பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ உங்களுக்கு செய்ய முடியும். அந்த வீடியோவில் இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டப்பா வேணும். சென்ட்ரல் வேஸ்ட் டப்பானா நீங்கள் கடையில் வேணும், ஃப்ரீயாகவே தருவாங்க. அதுக்கப்புறமேட்டா 12 வோல்ட் அடாப்டர் வேணும். 12 வோல்ட் 1 ஆம்ஸ் அடாப்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூலர் ஃபேன் தேவைப்படும். அப்புறமேட்டா ஃபீமேல் போர்ட்டு 12 வோல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபீமேல் போர்ட் கிடைக்கும் கடையில், நீங்கள் கேட்டு பாருங்கள் எலக்ட்ரானிக்ஸ் கடையில். அப்புறமேட்டா 12 வோல்ட்டு 1 ஆம்ஸ் வந்து கூலர் ஃபேன் கேட்டிங்க. கூலர் ஃபேன் வந்து கம்ப்யூட்டரில் இருக்கும், அங்கே கம்ப்யூட்டர் கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம், இல்லை அம்மா சாரி அதுமாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வாஷிங் மிஷினுக்கு சிங்க்குக்கெலாம் போடுறதுக்கு பைப் இருக்கும், அந்த பைப் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 சைடு வந்து நான் கோடு போடுற மாதிரி போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒரு கோடு போட்டுடலாம். நான் போடுற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். 3 சைடு கோடு போட்டு நம்ம மூணு சைடு வண்டி கட் பண்ணிட்டு ஒரு சைடு வண்டி இது பண்ணணும். இப்போ நான் கோடு போடுற மாதிரி நீங்கள் போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் 3 சைடுமே இப்போ கோடு போட்டாச்சு. 3 சைடு கோடு போட்டு அது ஒரு சைடு வண்டி விட்ருங்க. ஏன்னா அப்போ வந்து நம்ம 3 சைடு கட் பண்ணிட்டு உள்ள துணியை வச்சுட்டு ஒட்டும் போது பாருங்கள், இப்போ வந்து நம்ம நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ணுறேங்க. பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த நைஃப்பில் கட் ஆகலை, அதனால் அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த 3 சைடுமே இது பண்ணிட்டு அது ஒரு சைடு வந்து வச்சுட்டோம். ஏன்னா நம்ம மொத்தமாக கட் பண்ணால் ஒட்டாது. இப்போ வந்து நம்ம இந்த துணியை வந்து அதில் ஒட்டணும். நான் ஒட்டுற மாதிரி நீங்களும் ஒட்டிடுங்க. இது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த கூலர் ஃபேன் வந்து இப்போ காற்று வந்து பின்னாடி இருக்கும்போது அந்த இப்போ நீங்கள் வந்து ஒரு பேப்பர் வச்சுக்கிருந்தா அந்த கூலர் ஃபேனில் போய் மாட்டிக்கும். இந்த துணி இருந்துச்சுன்னா அப்படியே நான் இந்த துணியில் பட்டு அப்படியே இங்கேயே நின்றுடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை சுற்றி ஃபெவிக்விக் ஒட்டிக்கலாம். நான் ஒட்டுற மாதிரி நீங்களும் ஒட்டிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இந்த மாதிரி நான் ஒட்டுற மாதிரி நீங்கள் ஒட்டுங்க. கரெக்டாக இந்த மாதிரி உள்ளே நல்லா வச்சுட்டு அங்கே வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிடுங்க. க்ளூ கம் ஒட்டாது, ஏன்னா துணிகளை வந்து க்ளூ கம் ஒட்டுறது கஷ்டம். ஆனால் நம்ம வந்து ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிடலாம். இப்போ நான் வந்து உள்ளே ஒட்டிட்டு அது உங்களுக்கு காமிக்கலாம். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து டெலீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த சைடில் வந்து இந்த போட்டுக்கோங்க. இப்போ ஏன் டைவில் துணி போட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நம்ம ஒட்டிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கரெக்டாக ஃபுல்லாகவே இது கம் போட்டு அப்ளை பண்ணுறேங்க. நான் வந்து ஃபெவிக்விக் வந்து நல்லாவே ஒட்டிடுச்சு. ஃபெவிக்விக் யூஸ் பண்ணுங்கள், அப்படின்னா அனபாண்டா கூட யூஸ் பண்ணுங்கள், பேனர் ஒட்டுற கம்மு. அதுமாதிரி உங்களுக்கு எந்த கம் இருக்கோ அந்த கம் யூஸ் பண்ணுங்கள். க்ளூ கன் வந்து அதில் ஒட்ட மாட்டேங்குது, அதனால தான். அதுக்கப்புறமேட்டா இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டு இது துணியை வந்து நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ணுறேங்க. பார்த்திங்கன்னா அது வந்து ஃபில்டர் மாதிரி கரெக்டாக இதுவாகிடுச்சு. இப்போ அந்த டப்பாவை இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அதை கட் பண்ணிடலாம். அந்த துணியை கட் பண்ணிட்டா நம்ம வந்து ஒட்டும் போது அந்த டப்பாவில் டேப் சுற்றிட்டுனா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு அளவுக்கு ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு. கட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கட் பண்ணுங்கண்ணா, ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஃபெவிக்விக் ஓட்டு வந்துட்டு டக்குன்னு பிடிச்சிக்கும். இன்னும் ஒரு ½ அன் ஹவர் காய விடுங்க, இல்லை 5 நிமிஷம் காய விட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். நான் காய விடாத முன்னே கட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு கொஞ்சம் பிச்சுன்னு வந்துடுச்சு. நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்க, ஒரு ½ அன் ஹவர் காய விட்டிங்கன்னா கரெக்டாக ஒட்டிக்கும் துணி. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து உங்கள் அப்பாகிட்ட இருக்க வேஸ்ட்டான ரொம்ப லேசாக இருக்க துணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. பேப்பர்லாம் ஒட்டினா வந்து நம்மளுக்கு வந்து இந்த காற்று வந்து இது வராது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா லேசாக இருக்க துணியாக பார்த்து அதை சென்டராக ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அந்த வேக்யூம் கிளீனரு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே கட் பண்ணி அழகாக ஒட்டியாச்சு. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது மேலே வந்து க்ளூ கன் அப்ளை பண்ணாலும் ஒட்டிக்கலாம், இல்லை அப்படின்னா டேப் ஒட்டிக்கலாம். இந்த பாருங்கள், இதே மாதிரி பெரிய டேப் இருந்துச்சு, பெரிய டேப் போட்டுங்க. அப்படிலாம் செல்லோ டேப் கூட போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ நான் ஒட்டுற மாதிரி நீங்களும் ஒட்டிடுங்க. நான் எப்படி ஒட்டியிருக்கேனோ அதே மாதிரி ஒட்டிட்டு இதே மாதிரி ரெண்டு சுற்றிடுங்க. இப்போ நான் சுற்றுற மாதிரி நீங்களும் 2 சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் வந்து அந்த கட் பண்ண இடத்துல வந்து கரெக்டாக இதுவாகும். காற்று வெளில போகாமல் இருக்கும், நம்ம வந்து அந்த வேக்யூம் கிளீனர்லேருந்து வர காற்று. இதேமாதிரி 2 சுற்று போட்டு ஒட்டிடுங்க. நல்லாவே டைட்டாக ஒட்டிட்டிங்கன்னா அப்புறமேட்டிங்கன்னா மாதிரி இருக்கும். உங்களுக்கு கலர் தேவைன்னா அதுக்கு வந்து டிசைன் கொடுத்துக்குவாங்க. எனக்கு கலர்லாம் வேணாம், இப்போதைக்கு நான் இது போதும்.
இப்போ நான் டேப் சுற்றி கரெக்டாக இது பண்ணியாச்சு, ஒட்டியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ உள்ளே வந்து அந்த துணி கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்புறம் இதுமாதிரி ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். நல்லா உள்ள துணி டைட்டாக இருக்கணும். சுருக்கமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அயன் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இதுவாகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கூலர் ஃபேனை எங்கடா வைக்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி பேக் சைடு வந்து நம்ம மார்க்கரில் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணுற மாதிரி நீங்களும் மார்க் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஃபேன் கட்டு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கன்னா அந்த ரவுண்டு ஃபுல்லாக கட் பண்ணணும். இப்போ போய் நான் போய் கட் பண்ணி வந்துடுறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன். நைஃப் யூஸ் பண்ணிங்கன்னா ஏடா கூடமாக போய்டும். நீங்கள் கத்திரி யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள், கரெக்டாக வரும். அப்படின்னா சால்ட்ரிங் அயன் வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க, அப்படின்னா அது கூட கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இது பண்ணியாச்சு. இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து கூலர் ஃபேன் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கூலர் ஃபேன் கரெக்டாக ஃபிட் ஆச்சு. நம்மளுக்கு லைட்டாக க்ளூ கம் போட்டாலே போதும், அது கரெக்டாக ஒட்டிக்கும். லைட்டாக ஓட்டை இருக்கும், அந்த இடத்துல வந்து நமக்கு கரெக்டாக க்ளூ கம் போட்டு அப்ளை பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அப்ளை பண்ணுற மாதிரி நீங்களும் அப்ளை பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஓட்டை இருக்க இடத்துலலாம் கரெக்டாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டிங்கன்னா அதுலேருந்து அந்த காற்றுலாம் வெளில இதுவாகாது. கரெக்டாக நான் ஒட்டுற மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஒட்டிடுங்க. அப்படின்னா டேப் யூஸ் பண்ணி கூட ஒட்டுங்க. டேப்லாம் ஒட்டினா இதுவாக இருக்காது, ஃபெவிக்விக் கூட இது பண்ண முடியாது. அதனால் நம்மளுக்கு க்ளூ தான் யூஸ் பண்ணி ஆகணும். நான் க்ளூ கன் செய்கிறது கூட உங்களுக்கு வீடியோ போடுறேன் இன்னும் கொஞ்ச நாளில். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக சுற்றி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டிங்கன்னா அந்த ஃபேன் வெளில வராமல் இருக்கும், அந்த கூலர் ஃபேன் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம வந்து சுற்றி கம் போட்டாச்சு. ஏன்னா சில பேர் வீட்டில் வந்து க்ளூ கன் இருக்காது, அதனால் நான் உங்களுக்கு வந்து சிம்பிள் மெத்தடில் போடுறேன் எப்படி செய்யுதுன்னு. இப்போ வந்து நம்ம கரெக்டாக ஃபுல்லாக க்ளூ பார்த்திங்கன்னா கரெக்டாக அப்ளை பண்ணி ஒட்டியாச்சு. கொஞ்சம் ஒரு 1/2 hour காய விடலாம். அப்புறம் ஃபெவிக்விக் பிச்சுன்னு அந்த மாதிரி இதுவும் பிச்சுன்னு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 1/2 hour காய விட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக ஃபேன் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மூடியில் வந்து முன்னாடி ஓட்டை போட்டு அந்த பைப் கனெக்ஷன் கொடுக்கணும். இப்போ வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் பைப் கனெக்ஷனில் மார்க் பண்ணுறேங்க. இப்போ பைப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பைப்பை எடுத்து கரெக்டாக அளவு வச்சுட்டு கரெக்டாக வந்து பைப்பு ரவுண்டு பண்ணுறீங்க பார்த்திங்கன்னா அந்த அளவு பண்ணாதீங்க, அதோட கொஞ்சம் கம்மியாக பண்ணிங்கன்னா தான் அப்புறம் பைப்பு கரெக்டாக உட்காரும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த மார்க்கர் பேனா வந்து வெளில தான் வரும் பைப்போட, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் பண்ணும்போது அந்த மார்க்கோட சின்னதாக பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணுறதெல்லாம் காமிக்கலை. இதை பாருங்கள், கரெக்டாக கட் பண்ணி ஒட்டியாச்சு. க்ளூ கன்லாம் போட்டு நல்லா க்ளூ கன் போட்டு நல்லா ஒட்டிடுங்க. அப்படிலாம் எம்சிஎல் இருக்கும், எம்சிஎல் வந்து இது யூஸ் பண்ணி ஒட்டிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், காற்று வந்து வெளில போகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக இது பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபிமெட் போர்ட் கனெக்ட் பண்ணுறது தான் இங்கே இதுவே. இங்கே வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக ப்ளஸ் கொடுத்து பிளாக் ஒயர் பிளாக்கில் கொடுத்தா ரெட் ஒயர் ரெட்டில் கொடுக்கணும். அப்படின்னா நீங்கள் மாற்றி வச்சு அந்த ஃபேன் வந்து ஓடாது. ஏன்னா இது வந்து ஹீட்டை வந்து வெளில ப்ரொடியூஸ் பண்ணுறனால அதே மாதிரி காற்று வந்து வெளில தான் தள்ளும். ஏன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டரில் சிபியூவில் பார்த்திங்கன்னா ஹீட் வெளில தள்ளுறதுக்கு தான் இந்த ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஆப்போசிட் கனெக்ஷன் கொடுத்தா இந்த ஃபேன் வந்து ஒர்க் ஆகாது. அதே நீங்கள் மோட்டரில் பண்ணும்போது வந்து ஆப்போசிட் கனெக்ஷன் கொடுத்தா தான் அது வந்து ஃபேன் வந்து நம்மளுக்கு ரிவர்ஸில் சுற்றி அந்த இது வேலை செய்யும் நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா இதேமாதிரி கனெக்ஷன் கொடுத்துட்டு இன்சுலேஷன் டேப் போட்டு ஒட்டிடுங்க. என்கிட்ட அந்த டேப் காலி ஆகிடுச்சு, நான் சாதா டேப் தான் போட்டு ஒட்டணும். இதேமாதிரி நீங்கள் கரெக்டாக இது பண்ணுறங்க. இப்போ வந்து நம்ம ஃபேன் வேலை செய்தான் பார்த்துடலாம். இது 2 ஒயரும் நல்லா தள்ளி வச்சுருங்க. டேப் ஒட்டிட்டதுக்கப்புறம் அது எப்படி இருந்தாலும் ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 12 volt பின் எடுத்து கரெக்டாக இது பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நான் கரெக்டாக சொருவிட்டு பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து சுவிட்சு போட்டு காமிக்கிறேன். 12 volt அடாப்டர் வந்து நம்ம ப்ளக் பாயிண்டில் சொருவாச்சு. இப்போ வந்து சுவிட்சு போட்டோம். சுவிட்சு போட்டிங்கன்னா அங்கே ஒயிட் கலரில் பிளிங்க் ஆகும். உங்களுக்கு எப்படி 12 volt அடாப்டரில் எப்படி வருதுன்னு தெரில. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபேன் நல்லாவே சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இப்போ பாருங்கள், தர்மாக்கோல் பேப்பர்லாம் இசுக்குது காய்ஸ். ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு இது அளவில் ரொம்பலாம் இசுக்கலை. பேப்பரு தர்மாக்கோல் அந்த மாதிரி இதெல்லாம் இசுக்குது. ஆனால் சூப்பராகவே வேலை செய்யுது காய்ஸ். பாருங்களேன் எவ்வளோ நல்லாவே வேலை செய்யுது. பாருங்கள், எல்லாம் போய் அந்த டப்பாவில் சேவ் ஆகிடுது. கரெக்டாகவே நல்லாவே செம்மையாக வேலை செய்யுது. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கீழே இல்லை, எல்லாமே கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த டப்பாவில் வந்துச்சு. இது எப்போ வெளில கொட்டுறதுன்னு கேட்பீங்க.
முன்னாடி இப்போ நம்ம அந்த மூடியை வந்து திறந்து ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா அந்த மூடியை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டு அதை வந்து நம்ம வந்து வெளில கொட்டிக்கலாம். அந்த உள்ளே இருக்க டஸ்ட்டு குப்பைலாம் நம்ம வெளில அந்த மாதிரி கொட்டணும். இப்போ நான் கொட்டுற மாதிரி நீங்களும் அந்த மாதிரி மூடி கட்டிட்டு இது சிம்பிள் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இந்த மாதிரி கொட்டிட்டு நம்ம திரும்பி வெளில எடுத்துமே நம்ம நம்பரை இதை வந்து நான் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு அரிய டேஸை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆக வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை பை கைஸ்.